டு யாமினிஸ் கிச்சன். பாருங்கள், கருவேப்பிலை இருக்குது. கருவேப்பிலை பறித்து நம்ம கருவேப்பிலை சட்னி பண்ண போகிறோம். துளுரான கருவேப்பிலை பறிச்சிக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் நிறையா பறிச்சிக்கலாம். முத்தின கருவேப்பிலை வேண்டாங்க. அப்புறம் கொஞ்சம் கசப்பு எடுக்கும். அதனால் துளுரான கருவேப்பிலை, நுனி கருவேப்பிலை எடுத்துக்கிறேன். பார்த்தீங்களா, இது வச்சு தான் நான் பண்ண போகிறேன். இந்த இன்க்ரீடியன்ஸ் வச்சு தான் பண்ண போகிறேன். பாருங்கள், கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். பெருங்காயம் துளியூண்டு எடுத்துப்பேன். சின்ன வெங்காயம் 4 இல்லைன்னா பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாம். தேங்காய் பத்தை இவ்வளோ போதும். வரமிளகா, பச்சை மிளகா, இஞ்சி, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, புளி, உப்பு இது வச்சு தாங்க பண்ண போகிறேன். சரிங்களா, ரொம்ப ஈஸிங்க இது பண்ணுறது. கொஞ்சோண்டு வெல்லம் கடைசியாக போட்டுக்கிறதுக்கு. இது வச்சு தான் நான் பண்ண போகிறேன். வரமிளகாலாம் இது டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி தான் எடுத்துருக்கேன். சரிங்களா, கடாய் பற்ற வச்சுக்கிட்டேன். கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுக்கலாம். கடலெண்ணெயோ நல்லெண்ணெயும் விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் வணக்க போகிறேன். பாருங்கள், எல்லாத்தையும் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் போட்டுக்கிட்டேன். பாருங்கள், நல்லா வணக்கிப்பேன். பாருங்கள், அம்மா வணக்குறாங்க. அப்புறம் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு இஞ்சி, பார்த்தீங்களா, டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி. அப்புறம் புளி, உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் வறுத்துக்கணும். அப்புறம் வரமிளகா, பச்சை மிளகா நம்ம காரத்துக்கு வேணுங்கிற அளவுக்கு. அப்புறம் கருவேப்பிலை. சரிங்களா, கருவேப்பிலை எல்லாம் போட்டுக்கிட்டாச்சு. நல்லா வணக்கிடுங்க. கருவேப்பிலை நல்லா கொஞ்சம் வணக்கிப்பாங்க. அந்த வாசனை வர வரைக்கும் நல்லா படப்படப்பு வாசனை போகிற வரைக்கும் அம்மா வணக்கிப்பாங்க. சரிங்களா, இப்போ கடைசியாக எல்லாம் வணக்கிட்டு ஆஃப் பண்ணிட்டு தான் தேங்காய் போட்டுக்கிறேன். சரிங்களா, பாருங்கள், எல்லாம் நல்லா வணக்கியாச்சு. பார்த்தீங்களா, எல்லாம் ப்ரௌனிஷாக வந்துருக்குதுல்ல. பாருங்கள், பெருங்காயம் போட்டுக்கிட்டாங்க அம்மா. எல்லாம் இப்போ அரைக்க போகிறோம். மிக்சியில் போட்டு பாருங்கள், பாதி அரைக்கும் போதே கொஞ்சோண்டு அதில் வெல்லம் போட்டுக்கிறோம். நான் சொன்னல வெல்லம் போட்டுக்கணும். 1 ஸ்பூன் வெல்லம் போட்டு பாருங்கள், இப்படியெல்லாம் அரைச்சிக்கிட்டாச்சு. சூப்பராக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் வேணால் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், செஞ்சு பாருங்கள். தோசைக்கு, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கெல்லாம் பாருங்கள், சாப்பாட்டில் கொஞ்சம் நான் போட்டு பசைஞ்சு காமிக்கிறேன். சூப்பராக இருக்கும். சின்ன பசங்களுக்கு நெய் விட்டு கூட நீங்கள் கொடுக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்படியே எடுத்து சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க பசைஞ்சு. நம்மளாக இருந்தால் நல்லா பசைவோம். கையில் கொஞ்சம் இதாக இருக்கணுங்கிறதுக்காக ஸ்டைலிஷாக காமிக்கிறேன். சரிங்களா, பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், உடம்புக்கு அவ்வளவும் நல்லது. தேங்க்யூ.